சீல் தினாட்டம ஐபோவான் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம முக்கியமான சில விஷயங்கள் பார்க்க போறோம். அதாவது ஏற்கனவே வம, தகுன, ஹரவண்ண, யண்ண, கந்த, பல்லம இதெல்லாம் நாம பார்த்திருந்தோம். இன்னைக்கு நாம அதனுடைய தொடரை பார்க்க போறோம். வீடியோக்கு போறதுக்கு முன்னால இன்னும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் நீங்க மிஸ் பண்ணா பார்க்கலாம். சோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப நாங்க முதலாவதா பார்க்க போற வாக்கியம் என்ன அப்படின்றது பழவினிයට අපි බලන්න යන්නේ. முதலாவதா நாங்க பார்க்க போறது මෙහෙ ඉඳන් ටිකක් සද්ද දාලා කියන්නේ. ඇහෙන්නේ. මෙහෙ ඉඳන් මෙහෙ அப்படின்னு சொன்னா இங்க, මෙහෙ இங்க, இங்க இருந்து, இந்தான் මෙහෙ ඉඳන් இங்க இருந்து, ගොඩක් அப்படின்னு சொன்னா ரொம்ப, மிச்சம் அப்படின்னு சொல்றது தானே. அதாவது அதிகமாகன்னு சொல்றது தான் ගොඩක්. ගොඩක් அப்படின்னு சொன்னா ரொம்ப, දුරයි தூரம். මෙහෙ ඉඳන් ගොඩක් දුරයි இங்க இருந்து ரொம்ப தூரம். මෙහෙ ඉඳන් ගොඩක් දුරයි இங்க இருந்து ரொம்ப தூரம். அதுதான் நாங்க சொல்றது මෙහෙ ඉඳන් ගොඩක් දුරයි அப்படின்னு சொல்லி. அடுத்த வசனம் என்னன்னு சொன்னா ඊළඟ வாக்கிய எச்சர தூரனே, எச்சர தூரனே அவ்வளவு தூரம் இல்ல. எச்சர அவ்வளவு, எச்சர அவ்வளவு, துர தூரம், துர தூரம், துர தூரம், நே இல்லை, நே இல்லை. எச்சர தூரனே அவ்வளவு தூரம் இல்லை. எச்சர தூரனே அவ்வளவு தூரம் இல்லை. அடுத்தது நாங்க பார்ப்போம். ඊළඟ බලමු. ටික දුරයි තියෙන්නේ. எச்சர தூரனே ටික දුරයි තියෙන්නේ. எச்சர தூரனேன்னு சொன்னா அவ்வளவு தூரம் இல்லன்னு தெரியும் தானே. ටික දුරයි තියෙන්නේ. ටික அப்படின்னு சொன்னா கொஞ்சம், துரை அப்படின்னு சொன்னா தூரம் தான், තියෙන්නේ இருக்கிறது. ටික දුරයි තියෙන්නේ கொஞ்ச தூரம் தான் இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல ටිකன்றது கொஞ்சம்ன்றது சரி சார். துரைன்றது வந்து தூரம் தானே, தூரம் தான்ன்றது அந்த தான்ற தமாயின்னு பேசுறதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் වුණා. ඉතින් நாங்க பேசுறது இல்ல. අපි සාමාන්‍ය කතා කරනවාද ටික දුරයි තමයි තියෙන්නේ. එහෙම කතා කරනවාද? කතා කරන්නේ නැහැනේ. ටික දුරයි තමයි තියෙන්නේ කියලා තමයි භාවිත කරන්නේ. ටික දුරයි තියෙන්නේ. සාමාන්‍ය කතා කරන විදිය මේක. சாதாரணமா பேசுற முறை இது. ටික දුරයි තියෙන්නේ கொஞ்ச தூரம் தான் இருக்கிறது. துரைன்றது கொஞ்ச தூரம் தான் என்ற அர்த்தம் தரும். இதை நீங்க போட்டு குழப்பிக் கொள்ள வேண்டாம். ටික දුරයි තියෙන්නේ கொஞ்ச தூரம் தான் இருக்கிறது. கொஞ்ச தூரம் இருக்கு அப்படின்றதுதான் இந்த அர்த்தம். இது கொஞ்ச தூரம் தான் இருக்கு அப்படின்ற வசனத்தை இது உள்வாங்கும். ரைட். அடுத்தது பார்ப்போம். ඊළඟ බලමු. කිලෝමීටර් 15ක් යන්න. මෙහෙ ඉඳන් කිලෝමීටර් 15ක් යන්න ඕන. මෙහෙ இங்க, මෙහෙ இங்க, මෙහෙ இங்க, இந்தான் இருந்து, இந்தான் இருந்து, මෙහෙ இந்தான் இங்க இருந்து, கிலோமீட்டர், கிலோமீட்டர் சொன்னா கிலோமீட்டருக்கு நாங்க சொல்றது அது இங்கிலீஷ் வசனம் உண்டு. பஹளவாய், பஹளவாக், பஹளவாக் அப்படின்னு சொன்னா 15 கிலோமீட்டர். பஹளவாக் அப்படின்னு சொன்னா 15 கிலோமீட்டர். யன்ன ஓன போக வேண்டும், யன்ன போக, ஓன வேண்டும். இப்ப யன்னன்றது வந்து ஒரு வினைச்சொல். இதை நீங்க மாமா யன்னோன நான் போகணும், ஒயா யன்னோன நீங்க போகணும், மாமா யன்னோன மாமா போகணும். யன்ன யன்ன அப்படின்றது நாங்க வந்துட்டு முன்னுக்கு யார போடலும் அது கேட்ட மாதிரி வரும். யன்னன்னு சொன்னா போங்கன்னு அர்த்தம், யன்னோனன்னு சொன்னா போக வேண்டும் அப்படின்னு அர்த்தம். மாமா யன்னோன நான் போகணும். இப்ப ஒயா யன்ன அப்படின்னு சொன்னா நீங்க போங்கன்னு அர்த்தம். ஒயா யன்னோன அப்படின்னு சொன்னா நீங்க போக வேண்டும் அர்த்தம். இந்த இடத்துல மிகையும் தான் கிலோமீட்டர் 15ක් යන්න ඕන அப்படின்னு சொன்னா இங்க இருந்து 15 கிலோமீட்டர் போகணும். கிலோமீட்டர் 15ක් இருக்குதானே. சிங்களத்துல நாங்க அதாவது எண்களை குறிப்பிடும் போது முதல்ல வந்து என்னன்ற சப்ஜெக்ட் சொல்லணும். கிலோமீட்டரா இல்ல ரூபாயா இல்ல டைமா அத சொல்லணும். அதுக்கு பிறகுதான் இலக்கத்தை போடணும். தமிழ்ல வந்து நாங்க முதல்ல இலக்கத்தை போடு, அதுக்கு பிறகு உதாரணமா 2 கிலோ அப்படின்னு சொல்ல போகல 2ன்றது முதல்ல வந்திருக்குது, கிலோன்றது கடைசியில வந்திருக்குது. 10 ரூபாய் அப்படின்னு சொல்ல போகல 10ன்றது முதல்ல வந்திருக்குது கணக்கு, ரூபாய்ன்றது பின்னுக்கு வந்திருக்கு. ஆனா சிங்களத்துல அது மறுபக்கம். அதாவது 10 ரூபாய் சொல்ல போகல 10,000 ரூபாய்னு சொல்றது இல்ல, ருப்பியால் 10,000 அப்படின்னு தான் சொல்றது. 2 கிலோன்னு சொல்ல போகல 2 கிலோ அப்படின்னு சொல்றது இல்ல, கிலோ 2 அப்படிதான் பயன்படுத்துறது. இதை நீங்க நல்ல விளைய கொள்ளணும். கிலோமீட்டர் சொல்ல போகல 15 கிலோமீட்டர் යන්න அப்படின்னு சொல்றது இல்ல. එහෙම කියනවාද අපි 15 කිලෝමීටර් යන්න ඕන එහෙම කියනවාද නෑනේ. එහෙම කතා කරන්නේ නෑ. අපි நாங்க பேசுறது இல்ல. கிலோமீட்டர் 15ක් යන්න ඕන. 15 කිලෝමීටර් போணும். දෙමලින් කතා කරන්නේ කොහොමද දන්නවද? ගාන ඉස්සරහට දාලා සබ්ජෙක්ට් එක පස්සට දානවා. උදාහරණයට රුපියල් 2යි කියලා කියන්නේ 2යි රුපියල් කියලා කියන්නේ දෙමළ. තේරුණාද? උදාහරණයට රුපියල් 10යි කියලා කියනවනේ අපි සිංහලෙන්. දෙමළින් කියන්නේ 10 රූපයි කියලා. 10 කියන්නේ 10යි. රුපියල් රූපයි කියන්නේ රුපියල්. එතකොට 10 මේ 10යි රුපියල් කියලා තමයි දෙමළින් කතා කරන්නේ. සිංහලෙන් එහෙම නෙවෙයි. ඒ කියන්නේ එහෙම කතා කරන්නේ නෑනේ අපි. ඒක පැහැදිලි කරේ. හරිද? ரைட். அடுத்தது பாப்போம். ඊළඟ එක බලමු. යන්නේ කොහොමද? பஸ் එකේ යන්නේ කොහොමද? நாங்க எங்கயாவது போகும்போது 3 வீல்ல போறது எப்படி, பஸ்ல போறது எப்படி அப்படி கேட்போம். பஸ் එකේ යන්නේ කොහොමද? பஸ்ன்னு சொன்னா பஸ் தான். එකே அப்படின்னு சொன்னா பஸ் இல்ல, அந்த லன்றது தான் அந்த එකேன்றது வந்திருக்குது. යන්නේ போவது, යන්නේ போவது, කොහොමද எப்படி, பஸ் එකේ යන්නේ කොහොමද, பஸ்ல போவது எப்படி. இப்ப இந்த இடத்துல එකே என்று வந்திருக்குதே சார், அது என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கப்படும். எந்த சந்தர்ப்பத்திலையும்
சிங்கள வசனத்துக்கு பதிலாக இங்கிலீஷ் வசனம் நாங்க பயன்படுத்துறோமா இருந்தா எக்க அல்லது எக்கே என்று வரும். எக்கன்னு சொன்னா சாதாரணமா துணை சொல்லாக வரும். எக்கே அப்படின்னு சொன்னா ல என்றது வரும். உதாரணமா த்ரீ வில் லெக்க அப்படின்னு சொன்னா ஆட்டோ. த்ரீ வில் அப்படி அதுக்கு நாங்க சொல்றது த்ரீ வில் லெக்க அப்படின்னு சொல்றது. அப்ப த்ரீ வில் ல ஆட்டோ ல அப்படின்னு சொல்ல போகல த்ரீ வில் லெக்கே அப்படின்னு வரும். இதை நாங்க சிங்களத்துல பயன்படுத்தினா த்ரீரோத ரத்தையே. த்ரீரோத ரத்தைன்னு சொன்னா த்ரீ வில். த்ரீரோத ரத்தையே அப்படின்னு வரும். பஸ் ரத்தை அப்படின்னு சொன்னா பஸ் වණ්ඩි. බස් රථයේ அப்படின்னு சொல்லி வரும். බස් එකේ යන්නේ කොහොමද කියලා දැන් එකේ කියන වචනයක් ඇවිල්ලා තියෙනවනේ. අපිත් දන්නේ ඒක. සිංහලයක් දන්නේ හරියට. එකේ එක කියන වචනයක් අපි භාවිත කරනවා. දන්නවද? දන්නේ සාමාන්‍යයෙන් දැන් කෝච්චිය දින කෝච්චියේ සිංහල වචනයක් ත්‍රිරෝධ රථය කියන සිංහල වචනය. බයිසිකල් කියන සිංහල වචනය. මේක සිංහල වචන නැතුව ඉංග්‍රීසි වචනයක් දැම්මොත් එක කියන වචනයක් අපි එකතු කරනවා. ඒක දන්නවද? දන්නේ නැහැ නේ. උදාහරණයට මම ත්‍රිරෝධ රථයේ ගියා. දැන් ත්‍රිවිල් එක දාන්න ත්‍රිරෝධ රථයට වඩා ඒ ත්‍රිරෝධ රථයේ තියෙන්නේ ඒ හරියට ත්‍රිවිල් එක දාලා කියන්නකො. ත්‍රිරෝධ රථයේ ගියා. එතකොට එතන ත්‍රිරෝධ රථයේ ළඟ ත්‍රිවිල් කියලා ඉංග්‍රීසි වචනයක් දැම්මොත් ත්‍රිවිල් එකේ එකේ කියන වචනයක් ඇවිල්ලා තියෙනවානේ. ත්‍රිවිල් එකේ ගියා. එතකොට බස් රථයේ ගියා. බස් කියලා ඉංග්‍රීසි වචන විතරක් දැම්මොත් බස් එකේ ගියා. කෝච්චියේ ගියා. කෝච්චිය කියන්නේ සිංහල වචනයක්නේ. එතකොට ට්‍රේන් කියලා දැම්මොත් ට්‍රේන් නේ කෝච්චිය ඉංග්‍රීසියෙන් කියන්නේ ට්‍රේන් කියලා. එතකොට ට්‍රේන් එකේ ගියා කියලානේ කියන්නේ. එකේ කියන වචනයක් එකතු වෙනවා. දන්නවද? බයිසිකලේ ගියා අපි. බයිසිකලේ ගියා. එතකොට බයික් කියලා දැම්මම එකේ කියන වචනයක් එකතු වෙනව නේද? අන්න ඒක පටල ගන්නවා අපේ මිනිස්සු. ඒක තමයි පොඩ්ඩක් පැහැදිලි කරේ. අපිත් දන්නේ නැනේ ඉංග්‍රීසි වචනයක් සිංහල වාක්‍ය තුල ඉංග්‍රීසි වචනයක් එකතු වෙනවා කියන්නේ එක නැත්තම් එකේ. දැන් ත්‍රිවිල් එක, බස් එක, බයික් එක, වෑන් එක. එතකොට මේ බස් රථය, ත්‍රිරෝධ රථය මෙතන එක එක ආවේ නේද? නිකන් සාමාන්‍ය ඉංග්‍රීසි වචනයක් භාවිත කරනකොට එක කියන වචනයක් එනවා. මෙන්න මේක ඔයගොල්ලෝ හරියට ඔළුවට ගන්න. இத நீங்க சரியா தலையில எடுத்துக்கொள்ளுங்க. பஸ் එකේ යන්නේ කොහොමද? பஸ்ல போவது எப்படி? යන්නේ කොහොමද? போவது எப்படி? ඊළඟට அடுத்தது පාරලා වමට හැරෙන්න. மே பாறை கிහිல்லா வமட்ட ஹெரன். மே இந்த பாறை ரோட்டால இந்த வீதியால கிஹில்லா போய் வமட்ட இடது பக்கம். வமன்னு சொன்னா இடது, வமட்ட அப்படின்னு சொன்னா இடது பக்கம். அப்ப பக்கத்துக்கு பெத்தன்னு பயன்படுத்துறியா சார்? எல்லாம் பாவிக்க தேவையில்லை. வமட்ட ஹெரன் அப்படின்னு சொன்னா திரும்புங்கோ. வமட்ட ஹெரன் இடது பக்கம் திரும்புங்கோ. மே பாறை கிஹில்லா வமட்ட ஹெரன் இந்த ரோட்டால போய் இடது பக்கம் திரும்புங்கோ. அடுத்தது ඊළඟට එතන තියෙනවා බස් හෝල්ට් එකක්. எத்தன தீயனவா பஸ் ஹோல்ட் එකක්. எத்தன அந்த இடத்தில் தீயனவா இருக்கிறது பஸ் ஹோல்ட்ன்றது என்னது? இங்கிலீஷ் வசனம். எக்காக் அப்படின்றது அங்க பக்கம் வந்து பஸ் ஹோல்ட் எக்காக் அப்படின்னு சொன்னா ஒரு பஸ் ஹோல்ட். அந்த இடத்துல ஒரு பஸ் ஹோல்ட் இருக்கு அப்படின்னு சொல்றது எத்தனை தீயனவா பஸ் ஹோல்ட் எக்காக் அங்க இருக்குது ஒரு பஸ் ஹோல்ட். எத்தனை தீயனவா பஸ் ஹோல்ட் எக்காக் அங்க இருக்குது ஒரு பஸ் ஹோல்ட். சோ இந்த விஷயம் உங்களுக்கு விளங்கி இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க.